Relax. Audio please. என் பேர் ஜெகன், திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம். நான் வந்து மிஸ்டர் ஒலிம்பியன் வேர்ல்டு லெவல் சாம்பியன்ஷிப் கோயம்புத்தூரில் நடக்குது. அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக நான் வந்திருந்தேன். 3 கேட்டகரியில் கலந்துக்கிட்டேன். 3 கேட்டகரிலையும் கோல்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். கோயம்புத்தூரில் நடக்கிறது ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க IFF. என்னென்ன உணவு வகைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க? உணவு வந்து கலர் கலந்த எல்லா ஸ்வீட் ஐட்டங்கள் பானங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறதே நல்லது. உணவு கட்டுப்பாடு வேணும். உணவில் வந்து பழங்கள் நல்லா சேர்த்துருங்க. உடற்பயிற்சி அன்றாடம் எடுத்துக்கிடுங்க. இது ரொம்ப நல்லது. அசைவ உணவுல நீங்கள் என்ன அசைவ உணவுகள் நல்லது சார். நான் சிக்கன் எடுத்துக்கிடுவேன். அசைவ உணவு எல்லாமே நல்லது தான். புரதச்சத்து உள்ள எல்லா உணவுமே நல்லது தான். முன்னோர்கள் சாப்பிட்டது தான். எதுவுமே சாப்பிடாதது கிடையாது. எல்லாமே நல்லது தான். அந்தந்த நேரத்துக்கு என்னென்ன டயட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பிரித்து எடுத்துக்கிட வேண்டியது. இப்போ ட்ரைனிங்